எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது நம்ம சோஷியல் ட்ரெயின் தமிழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, இந்த சளி இருக்கே அது நம்மள வாட்டி வதைக்கும் போது ஐயோ மாத்திரை எங்கன்னு தேடி ஓடுறதுதான் நம்மள பல பேரோட வழக்கம். ஆனா நிபுணர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ரொம்ப சிம்பிளான ஒரு கஷாயம் மூலம் இந்த சளியை ஈஸியா கரைச்சி வெளியேற்ற முடியும்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க எங்கேயும் போக வேணாம், நம்ம சமையல் அறையில இருக்கிற பொருளே போதும். இந்த கஷாயத்தை எப்படி போடுறதுன்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, அதுல கரெக்டா 2 கிளாஸ் தண்ணி ஊத்திக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த லிஸ்ட்ல இருக்கிற பொருட்களை ஒவ்வொன்னா சேர்த்துருங்க. கிராம்பு 3 எடுத்துக்கோங்க, மிளகு அதுவும் ஒரு 3 மட்டும் போதும், சுக்கு பொடி ஒரு 1/4 ஸ்பூன், மஞ்சள் பொடி 2 சிட்டிகை, பிளாக் சால்ட் அதாவது காளா நமக் இதுவும் 2 சிட்டிகை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை 1 ஸ்பூன் அளவுக்கு, இது இனிப்புக்காகவும் சளியை குறைக்கவும் உதவும். இப்போ இந்த எல்லா பொருட்களையும் அந்த தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க விடணும். முக்கியமா எவ்வளவு நேரம் கொதிக்கணும்னா, அந்த 2 கிளாஸ் தண்ணி சுண்டி போய் 1 டம்ளரா குறையிற வரைக்கும் நீங்க சிம்ல வச்சு கொதிக்க விடணும். அவ்வளவுதாங்க. அந்த 1 டம்ளர் அளவுக்கு சுண்டுனதும் இறக்கி வடிகட்டினீங்கன்னா நம்ம சளியை கரைக்கிற சிம்பிள் கஷாயம் ரெடி. இது நீங்க குடிக்கும் போது அந்த சளி கஷ்டத்துல இருந்து நீங்க கண்டிப்பா வெளியே வர முடியும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. சோ மாத்திரைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பாரம்பரிய வழியில இந்த சிம்பிள் கஷாயத்தை குடிச்சு பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான டிப்ஸோட உங்களை பாக்குறேன். பாய்.